É o DJ Sanrio, o brabo da produção. औकात में रह ले भोसड़ी के மேல இறங்குறாங்க. ஓ ஒரு அடி ஒன் ஹெச்பி பரிவர்த்தப்பட்டது. சாக்கோ அகல பண்ற மனிதா. அடுத்த நிமிஷம் சொட்டோ அகல பண்ற மனிதனுக்கு ஜோரோ இஸ் லைவ் டொட்டோ போட்டுட்டான். ஏ டாம் பாத்தோடா ஜோரோ அடிக்க போறான். ஏய் ஜோரோ ஈஸ்வா இப்ப கதறோட போறாங்க. என்ன சோரோ வந்திருக்குமே. ஜோரோ வருவான் பேரி பின்னர் எழுதிக்கப்படும். वंटा पर இங்க பாரு முன்னாடி தான் இருக்கான். வந்துட்டான் ப்ரோ சோரோ. ஏய் காக்கா ப்ரோ. உம்மால நான் பெரிய இவன் தான்டா.